ஆமாங்க. இந்த குளிர்காலத்தில் உங்கள் வீட்லேயும் குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், சளி, இருமல், மூச்சு வாங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நெபுலைசர் வச்சா தான் குழந்தை ரெடி ஆகுது, நெபுலைசர் வச்சா தான் ஒரு தீர்வே கிடைக்குதுன்னு ரொம்ப புலம்பிகிட்டு இருப்பீங்க. கவலையே பட வேண்டாங்க. நம்ம ஆயுஷில் இதுக்கு நிரந்தர ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு இந்த குளிர்காலத்தில் பார்த்தோம்னா நிறைய நுரையீரல் தொற்று வரும். முக்கியமாக அந்த குழந்தைகள் நிமோனியாவாக இருக்கலாம், கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கலாம், இல்லை நுரையீரல் அலர்ஜி இருக்கலாம், இல்லை ஆஸ்மாவாக இருக்கலாம். இதுக்கு ஒவ்வொரு டைம் வந்து அவங்க நெபுலைசர் வைப்பாங்க, இல்லை பஃப் அடிப்பாங்க. ஸோ அது இருந்தால் தான் சார் எங்கள் குழந்தை தூங்குது, அது இருந்தால் தான் குழந்தை வந்து இருமல் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த மாதிரி நோய்க்கு நிரந்தர சிகிச்சை நம்ம ஆயுஷில் கடந்த 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இதை பற்றி சந்தேகங்கள் வேணும்னா ஸ்கிரீனில் நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணி நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்கள், உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க.